இந்த யூடியூப் பார்த்து வர்றவங்களுக்கு அதுக்காக வேண்டி காம்ப்ளிமெண்ட்டாகவும் சொன்னீங்கனாலும் அதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? அதுவும் வந்து பறவையினத்தில் பெண் எது ஆண் எதுன்னு தெரியாமல் இருக்குன்னு நானே இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன். தயவுசெய்து நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதே தான் நம்ம சேனலில் வந்து வாத்தி டாக்கிஸ் சேனல், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஃபிஷ் மார்க்கெட்டில் இருக்கோம். ஃபிஷ் மார்க்கெட்டில் நம்ம இங்கே நியூ பேர்ட்ஸ் சென்டருக்கு வந்து வந்திருக்கோம். இங்கே வந்து நிறையா பேர்ட்ஸை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம், நம்ம ஷாப்புக்கு வந்துட்டோம். ஷாப்போட ஓனர் அண்ணா நம்ம கூட இருக்கார். நம்ம ஷாப்பை பற்றி, நம்ம அவர்கிட்ட இருக்கிற பற்றி எல்லாத்த பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஓகே ஆனால் நம்ம ஷாப்பில் என்னென்ன வெரைட்டி இருக்குது, நம்மள்ட்ட என்னென்ன கிடைக்கும், நம்ம மக்களுக்கு வந்து என்னென்ன எதிர்பார்க்கலாம் நம்மள்ட்ட கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்த பற்றியும் கொஞ்சம் விரிவாக நம்மளுக்கு தெளிவாக நீங்கள் சொன்னீங்கன்னா, கன்ஃபியூஸ் ஆகாத அளவுக்கு நீங்கள் தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா மக்களுக்கு தேடி வர மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். ஆனால் நம்ம எல்லா ஷாப்பையும் விட நம்ம ஷாப்பில் எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கம்மியாக தான் கொடுத்துட்ருக்கேன் சார். என்ன வெரைட்டிஸ் வேணுனாலும் எடுத்து கொடுக்குறோம் சார். ஃபின்ச்சஸ்ஸு, லவ் பேர்ட்ஸு, ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸு, காக்டைலு எல்லா வெரைட்டிஸும் கொடுத்துட்ருக்கேன். அதே மாதிரி கேஜஸும் பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். என்ன சைஸ் உடன் கேஜ்லேயும் இருக்குது, சைனா கேஜும் இருக்குது, எல்லாமே இருக்குது. என்ன சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க. ரேட்டு வந்து முன்ன பின்ன ஏறும் இறங்கும், இந்த மாதிரி நிலமையில இருக்குது இன்றைக்கி சூழ்நிலை. நீங்கள் வந்தீங்கன்னா என்ன உண்டோ அதுக்கு உண்டானது பண்ணி கொடுக்குறேங்க. என்னென்ன வெரைட்டி இருக்குன்னு அப்படியே நீங்களே ஒரு கூட்டிகிட்டு போய் வாங்க. இது சோலோ பேர்ட்ஸ்னா, இது நார்மல் லவ் பேர்ட்ஸை விட கொஞ்சம் சைஸ் பெருசாகவே இருக்கும் சார். சரிங்களா? இது நார்மல் லவ் பேர்ட்ஸ். இது ஆஸ்திரேலியா ஃபின்ச்சஸ் வெரைட்டிஸ். சரிங்களா? இது ரேபிட் வெரைட்டிங்க, சில்சிலா வெரைட்டி, அங்கோரா, நியூசிலாந்து ஒயிட்டு, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் இருக்குங்க. எல்லாமே பண்ணி கொடுக்குறேங்க உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா டர்க்கி குஞ்சுங்க. ஸ்பெஷல் என்னென்னா ஏஜ் ஆனது ஒன்று முட்டைக்கு யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா முட்டை போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தோன்னா மீட்டுக்காக வேண்டி யூஸ் பண்ணுவாங்க. வான்கோழி பிரியாணின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, அது மாதிரி தான். இது கருங்கோழிங்க, கடக்நாத் கோழிங்க. இது கடக்நாத் கோழி. எல்லாமே கருப்பாக தான் இருக்குங்க. எல்லாமே கருப்பாக தான் இருக்குங்க. மீட்டு மோர் கருப்பாக தான் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுங்க. ஒவ்வொரு கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க. 1500லேருந்து ரேட் இருக்குதுங்க, 4000 வரைக்கும் இருக்குது. கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸுங்க. இது லவ் பேர்ட்ஸ்லேயே வேறு வெரைட்டிஸுங்க, அதாவது ஸ்பாங்கிள் வெரைட்டிஸுங்குவாங்க. இது ஷோ ஃபின்ச்சஸுங்குவாங்க. ஃபின்ச்சஸ்லேயே வேறு வெரைட்டிஸுங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஆனால் இந்த லாக்டவுன்னால் எல்லாமே கம்மியாக தான் இருக்குங்க. இப்போது கம்மியாக தான் இருக்குங்க. ஏன்னா எப்போ சாத்துறாங்கன்னு தெரியாமல் இருக்குது, அதனால் கம்மி பண்ணிகிட்டு இருக்குங்க. அதுக்காக வேண்டியது வேறு இல்லை. அதனால் இப்போ இருக்கிறத நம்ம காமிக்கிறோம் உங்களுக்கு. இது வந்து கூஸ்வாத்துங்க. அதாவது சில பேர் மலையாளிஸ் வந்து அன்னப்பறவைங்குவாங்க, அரை எண்ணங்குவாங்க, அந்த மாதிரி வெரைட்டிஸ். இது நார்மல் பீசியன். நார்மல் பீசியன் அதாவது பைலட் புறாங்குவாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குங்க. கலருக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வருங்க. அதே மாதிரி ரேட்டு முன்ன பின்ன அதிகமாகவும் கம்மியாகவும். அது கம்மியாச்சுன்னா கம்மியாகவே கொடுத்துருவோம், அதிகமாச்சுன்னா 10-50 அதிகமாகுது. அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம கஸ்டமர்ஸில் வந்து அதிகமாக ஒன்றும் தேடி ஒரு சில விஷயம் தேடி வருவாங்க. எல்லாமே தேடி வர்றாங்க. ரேட்டு கம்மியாக இருக்குன்ட்டு தான் வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. சார், மற்ற ஷாப்பை விட நம்ம ஷாப்பில் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக ரேட்டுக்கு இல்லைங்க. இப்போ வந்து புறாவில் வந்து ஒரு 7 வெரைட்டி இருக்குது. அதில் வந்து ரொம்ப ரேரானது 2 வெரைட்டி கிடைக்கவே கிடைக்காது. நம்ம ஷாப்பில் கிடைக்கும். அந்த மாதிரி ஸ்பெஷல் அந்த மாதிரி எல்லாமே வந்து கிடைக்கணும். எல்லாமே கிடைக்கணும். என்ன வெரைட்டின்னு சொன்னாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தா.
பார்த்தீங்கன்னா ஃபேன்டைல் வெரைட்டிஸும் இருக்குது. என்ன வெரைட்டிஸ் வேணுனாலும் நம்ம ஃபேன்சி புறாவில் எடுத்து கொடுத்துறோம் நம்ம. இதுதான் ஃபேன்டைலுங்க. இது ஃபேன்டைலுங்க. என்ன ஃபேன்சி புறா கேட்டிங்கனாலும் வாங்கி கொடுக்குறோம் நம்ம. நாட்டுக்கோழியிலும் நம்ம கொடுக்குறோங்க. வளர்த்துறதுக்கு சரி, மீட்டுக்கு சரி கொடுக்குறோம் நம்ம. ஆமாம், அந்த மாதிரி இல்லை, ஒரிஜினல் நாட்டுக்கோழியாகவே கிடைக்கும். அதே மாதிரி வாத்து வெரைட்டிஸில் நாட்டு வாத்தும் கிடைக்கும். நாட்டு வாத்தும் கொடுக்குறோங்க. அதாவது முட்டை பர்பஸுக்கும் கொடுக்குறோம், அதாவது மீட்டு பர்பஸுக்கும் கொடுக்குறோம் நம்ம. ஆமாம், இது ஹாம்ஸ்டர் வெரைட்டிஸுங்க. இந்த யூடியூப் பார்த்து வர்றவங்களுக்கு அதுக்காக வேண்டி காம்ப்ளிமெண்ட்டாகவும் சொன்னீங்கனாலும் அதுவும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி கொடுக்குறோம் நம்ம. சரிங்களா? தம்பி வந்து 109 வந்து வாங்குறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க எந்த ஊர்லேருந்து வரீங்க? மலுமிச்சம்பட்டியிலேருந்து இங்கே வர்றாங்க. மலுமிச்சம்பட்டியிலேருந்து எதுக்காக லைக் பண்ணி அவங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த இடம் பிடிச்சிருக்கு தேடி வந்திருக்காங்க, அதை பற்றி தம்பியை சொல்லுவார், கேளுங்க. குவாலிட்டி வந்து நல்லா இருக்கும் இங்கே. அப்புறம் நிறையா இருக்கும், ஆனால் இங்கே எல்லாமே ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்தளவுக்கு குவாலிட்டியான பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் இன்னும் எத்தனை விதமான பேர்ட்ஸ்லாம் வளர்த்துட்ருக்கீங்க? லவ் பேர்டு, அப்புறம் லூட்டினோ, ஆஃப்ரிக்கன் எல்லாம் வளர்த்துட்ருக்கீங்க. இங்கே வந்து உங்களுக்கு இங்கே வந்து உங்களுக்கு நீங்கள் நினச்சி வர்றது எல்லாம் கிடைக்குதுங்களா? கிடைக்கும். நம்ம சேனலில் வந்து வாத்தி டாக்கிஸ் சேனல், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ணா வணக்கங்கண்ணா. நான் சேர்மனாக இருக்கேன். என்ன வாங்குறீங்க? புறா வாங்கலான்னு வந்து. புறா வாங்கிட்டீங்களா? இல்லை, இனிமேல் தாங்க. புறா வீட்டில் எல்லாம் வளர்த்துருக்கீங்களா? வளர்த்துட்ருக்கேன். ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து தான் பண்ணியிருக்கீங்க? இல்லை சார், எனக்கு இப்போ தான் சமீபத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. நான் வந்து ஒரு 2 புறா எனக்கு வந்துச்சு, அது இயற்கையாகவே கொடுத்துச்சு. ஸோ அதுக்கு வந்து அது ஆணாத பெண்ணாதன்னு தெரில. ஸோ அதுக்கு வேண்டி தான் இப்போ நிறைய பேர்த்துக்கிட்டே கேட்டுட்டு அதுக்கு 2 ஜோடி வாங்கி கொடுக்கலாம்னு வந்து. நல்ல விஷயம். அதுவாகவே வந்திருக்கு, நீங்கள் அதுலேருந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்துருக்கீங்க? இல்லை, அது இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு வேறு, அதனால் வந்து ஒரு நல்லது செய்யலாம் அப்படின்னு ஒரு பறவைகள் தான் வந்து நீங்கள் அழிஞ்சிட்டு இருக்கு. இதை வந்து பறவைகளை வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறது வந்து இல்லைங்க, அப்படி இல்லை. இப்போ நம்ம பறவைகளை வந்து பறக்க விடுறதுல விட இப்போ நம்ம வாங்கிட்டு போய் வளர்த்துறதே வந்து பெஸ்ட்டு. பராமரித்தாலே போதும். அந்த உயிரினம் அழியாமல் இருந்தால் போதும், நம்மளால் உற்பத்தி பண்ணிக்க முடியும். அப்படிங்களா? அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். இன்ட்ரெஸ்ட் வந்து குறைக்காதீங்கன்னா இன்னும் அதிகப்படியான வீட்டில் வந்து பறவைகள் கண்டிப்பாக இன்னும் மேலும் செய்யணும்னு தான் நான் ஆசைப்பட்றேன். நிஜமாகவே எனக்கு அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக. இப்போ அதனால தான் ஒவ்வொருத்தர்கிட்ட இங்கே வந்து இருந்தேன்னா இந்த இடத்துல 4 பேர் வருவாங்க. 4 பேர்த்து கேட்டுன்னா இது எப்படி பண்ணலாம், இது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். அதுவும் வந்து பறவையினத்தில் பெண் எது ஆண் எதுன்னே தெரியாமல் இருக்குன்னு நானே இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறேன். தயவுசெய்து நீங்களும் பண்ணுங்கள். கண்டிப்பாக. அது இதுதான் நான் எல்லா மக்களும் எல்லா மக்களும் வந்து இது ஒரு கொஞ்சம் கேர் எடுத்து செஞ்சிங்கன்னா நல்லபடியாக வரும். நம்ம நாட்டில் வந்து பறவையினம் அழியாமல் பாதுகாத்துக்கலாம். தேங்க்யூ. இல்லைண்ணா, அண்ணன் சொன்ன மாதிரியே மக்கள் எல்லாருமே வந்து இந்த வெயில் காலமாக வேறு இருக்குது. வீட்டில் பறவைகள் வளர்க்கக்கூடியவங்க எல்லாருமே கேர் பண்ணி வளருங்க. இன்னொன்று வெயில் காலமாக இருக்கக்கூடியனால வெளியிலேருந்து வரக்கூடிய பறவைகளுக்கு நம்ம மாடியிலையோ இல்லை வீட்டுக்கு வெளியிலையோ நீங்கள் ஒரு பாத்திரத்தில் நீர் வச்சிங்கன்னா கூட போதும். அதோட தாகத்துக்காக இன்றைக்கி வந்து அண்ணனுக்கு வந்து வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் வந்து நிறைய பறவைகள் கண்டிப்பாங்க, டெஃபினட்டாக நான் செய்யணும்னு தான் இருக்கேன். எனக்கு பெரிய இதாக பண்ணணும்னு ஆசையாக தான் இருக்குது. ஸோ நான் பண்ணுவேன். கண்டிப்பாக. நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அண்ணா சொன்ன விஷயங்கள் எல்லாமே கேட்டிருப்பீங்க. நம்ம சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டும் அவர் பண்ணி தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். நான் எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் நீங்கள் அவரை தாராளமாக காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு தெரியாத விஷயத்த கூட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரடியாக வந்து வேணுங்கிறது எல்லாத்தையுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த நேரத்தில் ஸ்டாக் இல்லைன்னா கூட ஜஸ்ட் ஒரு ½ வந்து அவர் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்கிறார். சரிங்களா? நீங்கள் இதை உங்களுக்கு என்ன வேணுனாலுமே நீங்கள் இங்கே வந்து வாங்கிட்டு போங்க.